வேர்ஃபுல் வாஷிங் மிஷினு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா ட்ரையர் ஓட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. போயிட்டு செக் பண்ணி பார்த்ததில் கியர் பாக்ஸ் வந்து ப்ராப்ளம் ஆகிருந்தது. எடுத்துகிட்டு போயிட்டு சரி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஓட விட்டுருக்கோம். கரெக்டாக ரன் ஆகுது. வாஷர் ரின்ஸு ஸ்பின் எல்லாம் கரெக்டாக ஓடுது. சென்னையில் எதனா சர்வீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சென்னையில் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பார்த்து கொடுப்போம்.